இப்படி இருந்த கிச்சனை நான் ரொம்ப கம்மியான செலவுலேயே நீட்டாக மாற்றிருந்தேன். வாங்க எப்படின்னு சொல்லும் இந்த வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அமேசான்லேருந்து ஒரு கிச்சன் மார்பிள் ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ருபீஸ் தான். இது வந்து ஷீட் வந்து 60 x 200 லென்த்து. இது வந்து நிறையாவே இருந்துச்சு. ஸோ நான் வந்து கிச்சன் எனக்கு குட்டி ஸ்பேஸுங்கிறங்காட்டி நான் வந்து அளவாக மட்டும் ஒட்டிட்டு மீதி ஷீட்டை எடுத்து வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒட்டுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிட்டு வந்து ஒரு ஃப்ளாட்டான கார்டு இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம அப்படியே தேய்ச்சிட்டே வரும்போது பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாது. இது பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்னு போட்டிருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.